லக்ஷ்மி வெடியிலே சின்ன லக்ஷ்மி வெடி பெரிய லக்ஷ்மி வெடி மாதிரி இருக்கு. இங்க பாருங்க ஆட்டோ பாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இது பாருங்க சக்கரம். பாத்தீங்கன்னா இது புஷ்பானம். கலர் புஷ்பானம் நினைக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம். சங்கு சக்கரம். இது என்னது தெரியல. இதுவும் சங்கு சக்கரம். பெரிய சங்கு சக்கரம். இது வந்து பிஜிலி. இதுவும் பிஜிலி. இது கேமரா வெடி. கேமரா. இது பாத்தீங்கன்னா இது வந்து புஷ்பானம் தான். பாத்தீங்கன்னா இது பெரிய புஷ்பானம். டீலக்ஸ். இது வந்து ஜாட்டி. இது பாத்தீங்கன்னா 100 வேலா. 100 வாலா இது. இது வந்து இதுவும் புஷ்பானம் தான். ஃப்ளவர் போட்டா இது. பாத்தீங்கன்னா சின்ன லக்ஷ்மி வெடி. ராக்கெட் கலர் ராக்கெட் இது என்னன்னு தெரியல. இது இந்த கலர் ராக்கெட். பாத்தீங்கன்னா இது வந்து கம்பி மத்தாப்பு. சோர்ஸா இது சோர்ஸா. பாத்தீங்கன்னா இது புஷ்பானம் மாதிரி இருக்கும். இது பாம்பு சின்ன பாம்பு வெடி. சின்ன பாம்பு வெடி. கம்பி மத்தாப்பு. இது வந்து இதுவும் கம்பி மத்தாப்பு தான். இது கொஞ்சம் பெருசு. ஆட்டோ பாம். இதுவும் சோர்ஸா. பாத்தீங்கன்னா ஜாட்டி. கம்பி மத்தாப்பு கொஞ்சம் தனியா இருக்கு. கம்பி மத்தாப்பு கொஞ்சம் தனியா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய சரவெடி. சைஸ் காட். பாத்தீங்கன்னா இது ஒரு சங்கு சக்கரம். இது பொடி பொடியா வருது. இதுவும் பிஜிலி மாதிரி தான். அது என்ன காட்டன் பட்டாசு. இது வேணா பிஜிலி மாதிரி இருக்கு. ஆனா என்னன்னு தெரியல எனக்கு. பாத்தீங்கன்னா இது வந்து பாகம் பட்டாசு. இதுவும் இது மாதிரி இருக்கு பாருங்க. புஷ்பானம். இது பாத்தீங்கன்னா இதுவும் புஷ்பானம் தான். இங்க பாருங்க இது ஜீ பூம்பா வெடி. பாத்தீங்கன்னா இது வந்து கிட் கேட். இது என்னது? கிரீன் ஸ்டோர். இது கிரீன் ஸ்டோர். இந்த பாக்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க. இதுலயும் அதே மாதிரி பிஜிலி வெடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா வந்து சங்கு சக்கரம். கலர் சங்கு சக்கரம். இது புஷ்பானம். இது வந்து லக்ஷ்மி வெடி. பாத்தீங்கன்னா இது வந்து லக்ஷ்மி வெடி. இதுவும் லக்ஷ்மி வெடி தாங்க. பெருசது. இது வந்து ஆட்டோ பொம்மை இருக்கு. இது பாத்தீங்கன்னா கார்ட்டூன் வெடி. பாம் மாதிரி இருக்கு. இது பாருங்க டப்பான் போட்டது. இது பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம். புஷ்பானம் மாதிரி வெடிக்கும் மாதிரி இருக்கு. இது ஸ்கை ஷாட். இந்த ஆட்டோ பாம். இது ஸ்கை ஷாட். இது வந்து இப்படி பத்த வச்சா கீழே அப்படியே சுத்துமா. இதுவும் புஷ்பானம் கம்பி மத்தாப்பு. இது பாத்தீங்கன்னா இது சோர்ஸா. இதுவும் சோர்ஸா. இது லக்ஷ்மி வெடி. உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா ஜாட்டி. இது பாம்பு மத்தாப்பு பெருசா இருக்கு. இது பாத்தீங்கன்னா பாம்பு மத்தாப்பு. நெலிஞ்சு ஓடும். இது பாருங்க ரொம்ப பெருசா இருக்கும். அது உள்ள ரெண்டு லாக் வச்சிருக்காங்க. அது மேல வச்சுட்டா சேஃபா வெடிக்கும். இது பாத்தீங்கன்னா ராக்கெட். இது பாத்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு. இது புல்லட் பாம்பு மாதிரி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நான் காமிச்சலாவே மாதிரி. இதுவும் ரெண்டு கம்பி மத்தாப்பு. ஒன்னு பெருசு ஒன்னு சின்னது. இது பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வெடி. இது வந்து ஜீ பூம்பா வெடி. இது பாத்தீங்கன்னா
இது சிப்பு மேஜிக் பாக்ஸ் இவங்க 100 பழம் 100 பழம் ஓகே फ्रेंड्स இந்த ரெண்டு பட்டாசு பாக்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஹாப்பி தீபாவளி Close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways, and on we'll go. Through the highways, till my shadow turns to sun rays. And on